அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் யாத்திரை. நான் ரவி. திரு மாரிதாஸ் அவர்கள் அதிமுக கூட்டணி முறிந்த பிறகு ஒரு வீடியோ வெளியிட்டாங்க. மாரிதாஸ் அவர்கள் திரு அண்ணாமலையின் மீது உள்ள காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக ஒருத்தரும் பிஜேபியில இல்லை. மிக கடுமையா திமுகவை எதிர்த்து மிகப்பெரிய அரசியல் களமாடுகிறார் திரு அமர் பிரசாத் ரெட்டி. அவர் மேல ஒரு சில கான்ட்ரவர்சிகள் இருக்கலாம். என்ன நடைபயணத்தில் ஒரு முதிய பார்ட்டி வந்து தன்னை கட்டி பிடிச்சிக்கிறதுனால அதை என்கரேஜ் பண்றாரு. அதனால கட்சி வளர்ந்துராது. அதனால எப்படி கட்சி வளரும் அப்படின்னு நீங்க கேள்வி கேட்கிறீங்க. இது அவரா தேடி போய் ஒரு பார்ட்டி அழைச்சிட்டு வாங்கடான்னு சொல்லி கட்டி பிடித்து போஸ்ட் கொடுத்தது போல நீங்க பேசுறீங்க. அது தன்னெழுச்சியா நடக்குது. இப்படிப்பட்ட ஒரு தலைவன் நமக்கு கிடைப்பான ஏங்கி தவித்த தமிழக மக்களுக்கு ஒரு வடிகாலாக திரு அண்ணாமலை அவர்கள் வந்திருக்காங்க. அதன் காரணமாக நடக்கக்கூடிய நிகழ்வுகள் வரலாம். சின்ன குழந்தைகள்ல இருந்து பெரிய முதியவர்கள் வரை அண்ணாமலை அவர்களை தூக்கி சுமக்கிறாங்க. நீங்க என்ன சொல்றீங்க? அடிப்படை அமைப்பை திரு சாய் சுரேஷ் மாநில பிற்படுத்தப்பட்டோர் அணியினுடைய தலைவர் வட மாவட்டங்கள்ல பிஜேபிக்கு ஆதரவே இல்லை அப்படின்னு கோலாகலா சீனிவாசனும் பேசுறாரு. பிஜேபி கூட்டணிக்கு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வராது. அதுக்கான காரணம் வட மாவட்டங்கள்ல பிஜேபிக்கு ஆதரவான அலை இல்ல, தொண்டர்கள் இல்ல, சப்போர்ட்டர்ஸ் இல்ல. தென் மாவட்டங்கள்ல தான் இருக்கு. தென் மாவட்டங்கள்ல பாமகவுக்கு தொண்டர் பலம் இல்ல. அதனால பாமக பிஜேபியோட கூட்டணி சேர்றதுனால பாமகவுக்கு எந்த விதமான பலனும் கிடையாது. அதனால பாமக பிஜேபி கூட்டணியில் போறது சந்தேகம் தான். அவங்க அதிமுகவோடையோ திமுகவோடைய தான் போவாங்க அப்படின்னு சொல்றீங்க. திரு கோலாகலா சீனிவாஸ் அவர்கள் பேசுறாங்க. ஒரு விஷயம் தெரியுமா? மாநில பிஜேபி பிற்படுத்தப்பட்டோர் பிரிவினுடைய தலைவர் திரு சாய் சுரேஷ் அவர்கள் வட மாவட்டங்கள் முழுவதும் கிராமம் கிராமமாக தெரு தெருவா போய் திண்ணை பிரச்சாரங்களை நடத்தி அந்த திண்ணை பிரச்சாரங்கள் மூலமாக மோடி அவர்களை பற்றியும் பிஜேபியினுடைய 9 ஆண்டுகால ஆட்சியில் நடந்திருக்கக்கூடிய நலத்திட்டங்களையும் எடுத்து சொல்லி மிகப்பெரிய அரசியல் புரட்சியை காதுங்காது வைத்தார் போல் நடத்திட்டு இருக்கார் சாய் சுரேஷ் அவர்கள். மாநில ஓபிசி தலைவர் திண்ணை பிரச்சாரங்களை நடத்துறாரு. ஒவ்வொரு தெருவிலையும் போய் நடத்துறாரு. வட மாவட்டம் முழுசும் போய்கிட்டு இருக்காரு. இந்த அவர் வட மாவட்டம் உள்ளா போய் இளைஞர்களை பிஜேபி பக்கம் சேர்த்ததனால தான் பாமக ஸ்தாபன தலைவர் திரு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் ஒரு பாமக கூட்டத்தில் நம்ம இளைஞர்களை பிஜேபியின் பக்கம் போகாமல் தடுத்து நிறுத்துங்கள். அவன் அதிமுகவுக்கு போனா பிரச்சனை இல்லை, அவன் திமுகவுக்கு போனா பிரச்சனை இல்லை, அவன் பிஜேபிக்கு போயிட்டான்னா திரும்பி அவன் நம்ம பக்கம் வரமாட்டான் அப்படின்னு ஓப்பனா பேசுனாங்க. அதுக்கு காரணமே திரு சாய் சுரேஷ் அவர்களின் கடுமையான களப்பணி. வட மாவட்டம் ஃபுல்லா பிஜேபி பயங்கரமா கால் ஊனி இருக்கு. எனது சொந்த ஊர் கும்பகோணம். நான் கும்பகோணத்துக்கு சென்னையிலேருந்து கும்பகோணம் போற வழியில வட மாவட்டங்களை கிராஸ் பண்ணி தான் போவேன். உளுந்தூர்பேட்டை, விருத்தாச்சலம், ஆண்டிமடம், ஜெயங்கொண்டம், தீப்பலூர் இந்த ஊர் வழியாக தான் நான் போவேன். அந்த ஊர்லெல்லாம் ஒரு 7 வருஷத்துக்கு முன்னாடி எங்கேயும் எந்த மூலையிலையும் ஒரு சின்ன பிஜேபி கொடியை கூட பார்க்க முடியாது. ஆனா கடந்த 2.5 ஆண்டுகளில் திரும்புற பக்கம்லாம் பிஜேபி கொடி இருக்கு. எண்மண் எண்மக்கள் யாத்திரைக்கான விளம்பரங்கள் சுவர்களில் பெரிய அளவில் எழுதப்பட்டிருக்குது. பிஜேபியோட கிளை அங்க இல்லாமல் இருந்திருந்தால், பிஜேபியோட தொண்டர்கள் அங்க உருவாகாமல் இருந்திருந்தால், பிஜேபிக்கு அங்க பலம் கூடாமல் இருந்திருந்தால் இதெல்லாம் எப்படி நடக்கும்? வார்டு லெவல்ல ஒவ்வொரு வார்டுக்கும் ஒர்க் பண்றாரு சாய் சுரேஷ். மாநில ஓபிசி அணி தலைவர் சாய் சுரேஷ் அவர்கள் ஒவ்வொரு வார்டுலையும் போய் தனித்தனியா ஒர்க் பண்றாரு. மிகப்பெரிய களப்பணியை செய்யறாரு. மிகப்பெரிய கேடர்களை உருவாக்கிட்டு இருக்காரு. ஒரு எழுச்சியை வட மாவட்டங்கள் உருவாக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் அண்ணன் தடா பெரியசாமி அவர்கள் பட்டியலின மக்களை நேரடியாக அணுகி அவங்களோட உட்கார்ந்து உறவாடி பேசி பட்டியலின இளைஞர்கள் மத்தியில் மோடியையும் பிஜேபி ஆட்சியையும் பிஜேபி நலத்திட்டங்களையும் கொண்டு போய் கடுமையா சேர்த்துக்கிட்டு இருக்கிற பணியை வட மாவட்டங்களில் செஞ்சுட்டு இருக்காரு. சோ பிற்படுத்தப்பட்டோர் அணியும் பட்டியலின அணியும் இணைந்து மிகப்பெரிய அரசியல் புரட்சியை வட மாவட்டங்களில் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதன் மூலமாக வட மாவட்டத்தில் பிஜேபி மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. முன்னாடி 0ல இருந்தது இப்ப 10க்கு வந்திருக்கு. அந்த அளவுக்கு வளர்ந்துருக்குது.
உங்களுக்கு பூத் கமிட்டியே இல்ல, பூத் கமிட்டியை ஃபார்ம் பண்ணல, பூத் கமிட்டி அமைக்கிறதுக்கு நீங்க வந்து எந்த விதமான முன்னெடுப்பு செய்யலன்னு திரு மாரிதாஸ் அவர்கள் குற்றம் சாட்டுறாங்க. அப்புறம் இதெல்லாம் என்ன? இன்னைக்குதான் நாங்க கால் ஊனி நிமிந்து பார்க்கிறோம். திரு அண்ணாமலை என்கின்ற ஒரு மாவீரனை கட்சி தலைவனாக எங்களுக்கு அடையாளம் காட்டப்பட்ட பிறகுதான் இங்கு கட்சி எழுச்சி நடை போட ஆரம்பிச்சிருக்குது. இத்தனை வருஷமும் கட்சியை காப்பாத்துனாங்க தலைவர்கள், காத்து வச்சிருந்தாங்க. இந்த சின்ன பாம்போ செடி இருக்கும் தெரியுங்களா, அது ஒரு உயரத்துக்கு மேல வளரவே வளராது, ஒரே உயரத்திலே இருக்கும். அது வாடிடாம, அது கசங்கிடாம, அது கருகிடாம பழைய தலைவர்கள் தமிழிசை அக்கா அவர்கள், பொன்னார் அவர்கள், சிபிஆர் அவர்கள்லாம் பாதுகாத்தாங்க. அந்த பாம்போ செடியை உடைத்து அதை மிகப்பெரிய காடாக உருவாக்கி கொண்டிருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். இருந்தும் இந்த திராவிட கட்சிகளின் மாயையில் சிக்கிக் கொண்டிருக்கிற இந்த தமிழகத்தில் எங்களால் 100% பூத் கமிட்டியை ஃபார்ம் பண்ண முடியலங்கிறது உண்மைதான். ஆனால் நாங்கள் 75% நெருங்கி விட்டோம். விரைவில் 100% அடைவோம். இன்னொரு மாவட்டம் சென்னையில, சென்னை மேற்கு மாவட்டம், மாவட்ட வாரியாக என்ன மாதிரியான பயன் அடைஞ்சிருக்கு? அது தவிர எஸ்சி எஸ்டி மக்கள் ஆரம்பிச்சு மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் வரைக்கும் இருக்கக்கூடிய மக்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் போய் சேர்ந்திருக்கு? வேளாண்மை கால்நடை விரிவாக்கம் திட்டத்திற்கு கீழே உங்களுக்கு ஒவ்வொரு மாடும் இது பண்றதுக்கு இந்த மாடு 30,000 ரூபாய்க்கு நீங்க வாங்கியிருப்பீங்க. 15,000 ரூபாய் முழு மானியம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவங்க உங்களுக்கு மானியமா இன்னைக்கு வழங்கியிருக்கிறாங்க. இது யாரும் மாநில அரசாங்கம் கொடுக்கல. முழு மானியமும் 15,000 ரூபாய் பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா அவர்கள் உங்களுக்கு வழங்கியிருக்கிறாங்க. இந்தியாவில் 38 மாநிலங்கள் இருக்கு. 38 மாநிலங்களும் இல்லாத ஒரு துணை அமைப்பு தமிழ்நாடு பிஜேபியில தான் இருக்கு. தமிழ்நாடு பிஜேபியில தான் இருக்கு.